தெலுங்கானா இந்த வருஷம் பார்த்தோன்னா ஆர்கிடெக்சரில் ரொம்ப முக்கியத்துவம் காமிச்சிட்டு இருக்கு. ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தோன்னா வேர்ல்ட்லே ஃபர்ஸ்ட் 3D பிரிண்டட் டெம்பிள் ஒன்று பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க தெலுங்கானாவில். சித்திபட் டிஸ்ட்ரிக்ட்ல சத்ருவிதா மெடோஸ்ன்ற ஒரு ஏரியாவில் தான் கட்டியிருக்காங்க. இதோட ஸ்கொயர் ஃபீட்டே பார்த்தோன்னா 3800 ஸ்கொயர் ஃபீட். இந்த கோயில் பார்த்தோன்னா 3 சாமிகளுக்கு கட்டியிருக்காங்க. சிவன், பார்வதி, விநாயகருக்கு கட்டியிருக்காங்க. சிவனுக்கு வந்து நார்மலாக இந்த வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. கணேஷ்க்கு பார்த்தோன்னா இந்த கொழுக்கட்டை மாதிரி ஒரு ஷேப்ல பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பார்வதிக்கு வந்து லோட்டஸ் ஷேப்ல பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் 2வது ஃபேஸ்ல போயிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த பார்வதிக்காக லோட்டஸ்ன்ற மாதிரி கட்டிட்டு இருக்கேன்றாங்க. இது பார்க்கும்போதே ஒரு பயங்கர நமக்கு ஆச்சரியமா இருந்ததுன்னா, நார்மலா வந்து நம்ம பார்த்திருக்கோம் ஆளுங்களை வச்சு கல்லு வச்சு கட்டுவாங்க, சிமெண்ட் வச்சு. கோயில்னாலே நிறைய ஆர்கிடெக்சர் பார்க்கலாம். இந்த வெளிய சிலை அவ்வளவு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு. ஏன்னா மிஷின்னால ரொம்ப சிம்பிளா இருக்கு. இதோட சில மேக்கிங் வீடியோவும் காமிச்சிருந்தாங்க. அப்படியே லேயர் மாதிரி இப்படி ஒரு மிஷின் வந்து ஒரு ரோபோட்டிக் ஆர்ம் வந்து இப்படி மிஷின் மாதிரி இப்படியே பண்ணிட்டு இருக்கு. இது வந்து மனுஷங்களை விட ஸ்பீடா வேற பண்ணிடுன்னு சொல்றாங்க.